சென்னை அடுத்த பம்பல் பகுதி கழக தேமுதிக சார்பில் மறைந்த கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி பகுதி செயலாளர் வின்சென்ட் தலைமையில் பம்பல் புறக்காவல் நிலையம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அண்ணா பல்கலைக்கழக சிவராமன பாபு கலந்து கொண்டு மறைந்த கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு கற்பூர தீபம் ஏற்றி மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செய்து புகழ் வணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு அரசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் அவைத்தலைவர் செல்வம், பொருளாளர் ஜெபஸ்டீன் மற்றும் நாகராஜ், துணை செயலாளர் பாலு, பிரபா, விஜயராஜ், சசிகுமார் உட்பட பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.